यस्याभवद्भक्तजनार्तिहन्तुः पितृत्वमन्येष विजारितूर्णम् स्तम्भेऽवतारस्तमनञ्जलभ्यं लक्ष्मीरुहुंसनं प्रपद्ये यो नित्यमच्युतपदाम्बुजैकुरुक्मव्यामोहदशैत्राणि त्रिणाय मेने अस्मद्गुरो श्रीमान् वेङ्कटनाथार्यकविता के केसरी वेदान्ताचार्यवर्भूमे समीदर्पान् सदाभिः प्रपत्ये निरवज्जानां सद्यावृतम्पदां शरणं गोपीशानां सर्वाभिश्वरम् श्रीरङ्गेशयतीं पुनः करुण्यासौ स्यादिति प्रेषितं ख्यातश्री नरसिंहदार्यमुनि पादामुने जिन्दिरं दां दीक्षादिदयादिभिस्मेणैर्भान्तं बुधाभ्यसं श्रीमद्रङ्गकदार्यं जगतिं चैव निजं संशये श्रीमच्छ्रीरङ्गपृथ्वीश्वरसरदिगुणा सम्यग्रेण दृष्टम् यस्तात्मानन्दसिंहे नरविधिजोगिनेतुप्रसादादि प्राज्ञं श्रीरङ्गहारि प्रभयतिपतेः प्राप्तलक्ष्मीनृसिंहास्थानं सेवेयति इन्द्रं सकलगुणैर्वीक्षतारि श्रीरङ्गनाथसमूहोऽपि यतेन्द्रयुष्टं लक्ष्मीनृसिंहकरुणैकपात्रं श्रीरङ्गवीरौराषडोपकृत्यं वेदान्तदेशे यतीन्द्रमहं प्रपद्ये सम्प्राप्त अध्यात्मशास्त्रं नरजलजिद्रङ्गभूकारिजाभ्यां कारुण्याक्षीणसिंहे नृगसदिभोः आत्मनिक्षेपधन्यं वेदान्ते वामदूगत्वमीसर्जिता रङ्गपूर्वेण सूक्तं वात्स्यं नारायण आर्यं परमदमनव्याक्रियाख्यातमीडे श्रीमद्रङ्गषटादिसंयमिवराल्लब्धागमान्तद्वयं श्रीमद्वीररहूद्महातिसरसि पादारविन्दाशयं श्रीमद्वेदवदं सदेशेतेः कारुण्यवीक्षास्पदं सेवेरङ्गद्रीण साधनवदम् नारायणं योगिनं श्रीमद्रङ्गसदारियोगिनस्तात्मरक्षावरं श्रीमद्रङ्गसदारिविरगुराड्लब्धाहमां तद्वयम् ईर्ष्याडम्बविवर्जितं सोणैर्भान्तं महत्त्वं सजं वन्दे वत्सविभूषं दुरवरं श्रीकृष्णमार्यं सदा वेदान्तदेशीययतीन्द्रकटाक्षलब्धत्रयन्तसारम् अनवद्यगुणं बुधाग्रहम् नारायणाद्य यदि दिव्यकृपाभिषिक्तं श्रीरङ्गनाथ यदि शेखरम् आश्रयामः भगवन्नारायणाविमतानुरूपस्वरूपरूपमुपवैश्वर्य शीलाद्यनवधिया स्यासङ्केयकल्याणगुणगणां पद्मवनालयां भगवतीं श्रियं देवीं नित्यानपायिणीं निरवध्यां देवदेव दिव्यमहिषीम् अखिलजगन्मातरम् अस्मन्मातरम् अनन्यशरण्याम् अनन्यशरणाशरणमहं प्रपद्ये परमार्थिकभगवच्चरणारविन्दैकान्तिकात्यन्तिक परभक्तिपरज्ञान परमभक्तिकृतपरिपूर्णानवधानन्यप्रबोधनानवधिकाशय प्रियभगवदनुभवचलितानवधिकाशय प्रीतिकारिताशेषावस्थोचित अशेषशेषदैकरतिरूपि नित्यकैङ्कर्यप्राप्त्यपेक्षया पारमार्थिकै बहुचरणारविन्दशरणागते यदा वस्तुदाविरतास्तु मे अस्तुते स एव सर्वं सम्पश्यते अखिलेः प्रत्यनेककल्याणैकतानात् सहस्रसमस्तवस्तुविलक्षणानन्तज्ञानानन्तैकस्वरूप स्वामिमतानुरूपैकरूप अचिन्त्य दिव्यानित्य निरवध्य निरस्य औज्ज्वल्य सौन्दर्य सौगन्ध्य सौमारलावण्य यौनाद्यनन्तं दिव्यरूप स्वाभाविक अनवधिकाश्य ज्ञानबलैश्वर्य वीरशक्तिचेत सौशील्य वात्सल्यमार्जव आर्जव सौहार्द साम्यकारुण्य माधुर्य गाम्भीर्य औदार्य चातुर्य स्थैर्य धैर्य शौर्य वैराग्यसङ्कल्प कृतित्व कृतज्ञता जसङ्कय कल्याण पुनर्भोग महान्व साम्य कारुण्यकुटाय कारुण्यायतुल्यम् அத ஆயின்றிருக்கடியன் இன்னும் உங்களுக்கு பூர்த்தி ஆலடியன் அதாவது இதெல்லாம் கேட்டு அனுபவிக்கிறது மட்டும் போறாது இந்த கேட்ட ஆதரத்தை நிச்சயம் இந்த கதித்த அனுசந்தானம் பண்ணணும் அதுவும் அந்த பதத்தை பிரித்து சொன்னாலே உடனே அர்த்தங்கள் ஞாபகம் அப்படியே அதனால
இந்த கர்ஜி கர்ஜி திரையத்தையும் நிச்சயம் அனுசந்தானம் பண்ற மாதிரி பண்ணா அந்த பகவத் அனுபவம் ஏற்படும், பகவானுடைய அனுகிரகம் ஏற்படும் அப்படின்றது அடியனுடைய தான் மேல வேண்டுகோள். கேட்டு போறது மாதிரி எனக்கு கர்ஜி ரொம்ப முக்கியம். இதுதான் சொல்றது நமக்கு ஹிருதயத்துக்கு ரொம்ப ஹிருதயங்கமா இருக்கக்கூடியது இந்த கர்ஜியம். ஏற்கனவே கீழே இந்த பாஷிகாருடைய கிரந்தங்கள்லாம் நமக்கு என்னென்ன உண்டு பண்றது அப்படின்றத சொன்ன. இதுதான் நமக்கு சத்தியம் மாதிரி. சத்தியானி கோரபவ சஞ்சர பீடிதானா, இந்த சம்சாரத்த தாபம் பீடிக்கப்பட்டா இருக்குமே நம்ம எல்லாம், அதுக்கு ரொம்ப பரமகத்த சத்தியம் மாதிரி இருக்கு. சத்தியம்ன்றது அந்த வியாதிக்கு எவ்வளவு அது அந்த வியாதியை முறிச்சு நமக்கு சித்தத்தை உண்டு பண்ணுமோ அந்த மாதிரி இந்த கர்ஜியமானது படம் சொல்லி சுவாமி தேசிகன் சுவாமி பாஷிகாரனுடைய விஷயமாக ராஜ்யத்தை எதிராதி சத்தத்தில் இந்த விஷயத்தை சொல்ற. அதனால நிச்சயத்தை அனுசந்தானம் பண்ணணும். அந்த ரீதியில காருண்யம், அதாவது சாமியத்தை பார்த்தோம், சாமியம் ரொம்ப நிறைய விஸ்தாரமா பார்த்தோம். அடுத்ததாக காருண்யம், இதுல பூர்வாதரே கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள்லாம் உண்டு அப்படின்னு சாதிச்சிருக்கேன். குணத்துல இருக்க ஏதாவது இது இல்லை, மாறுபாடு இல்லை. அந்த அனுபவிக்கிற அர்த்தங்கள் கொண்டு அனுபவிக்கிறோமே அதுதான் கொஞ்சம் வித்தியாசம். அது என்ன அப்படின்னு சொன்னா, காருண்யம் சுவார்த்த அனபேட்சா பர துக்க அசகிஷ்ணுதா, இது சுத விஷயம். அதாவது தன்னுடைய பிரயோஜனம் எதிர்பார்க்காம, சுவார்த்த அனபேட்சா தனக்கு ஏதாவது ஆகணும்ன்றது எதிர்பார்க்காம பர துக்க அசகிஷ்ணுதான், அசாருடைய துன்பத்தை கண்டு பொறுக்காதவன் அப்படின்னு சொல்லிட்டார். அதுல என்ன அசார் பண்ற துக்கத்தை பொறுக்கலன்னா அதுல என்ன இவருக்கு சுவார்த்தம் அப்படின்னு சொன்னா, அதையா எவ்வளவு பேருடைய இறக்கமா இறக்கமா இருக்கும் பத்தியா அப்படின்னு ஒரு அட்வைஸ் வரும். அதுக்குன்னு ஒரு கும்பல் இருக்கும், எங்க தலைவர் வந்து எவ்வளவு கருணையா இருக்கா பார், உண்ணாவிரதம் இருந்துட்டு அதுல அப்படியே கண்ணை கண்ணில் ஜலம் வரா மாதிரி அழுது ஒரு ஆர்ப்பாட்டம் என்ன. அதே மாதிரிலாம் இந்த மாதிரி நடிப்பு அது அதுக்கே இயற்கையிலேயே, அதனால இவருக்கு பெருமாளுக்கு வர வேண்டிய பெருமை எதுவும் கிடையாது. இருந்தாலும் நம்ம லோகத்தில் படுறதை காட்டும் வேணும் இயற்கையிலேயே அவனுக்கு அசலாளுடைய கஷ்டத்தை கட்டு சொருக்காதவன் அப்படின்னு சொல்லி உழுகிறார். பெரியவர் தன்பில் என்ன பண்ணிட்டார் அப்படின்னு சொன்னா, காருண்யம் சுவார்த்த நிரபேட்ச, அங்க அனபேட்சன் இவர் நிரபேட்சன் எடுத்துட்டார். பர துக்க அசகிஷ்ணுத்வம், இந்த தொம்புன்னு சொன்னா அந்த தன்மையும் சொல், அதாவது அசலாருடைய கஷ்டத்தை கண்டு பொறுக்க முடியாத தன்மை உடையவர், அந்த குணத்தை உடையவர் அப்படின்னு. அதனால ரெண்டு பேரும் ஒரே மாதிரிதான் பண்ணிருக்க. இப்ப சுவாமி தேசிகன் என்ன என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னா, அனுதிஷ்ட ஸ்வப்ரயோஜன தரா பரதுக்க நிராகரண இச்சா, அனுதிஷ்ட அனுதிஷ்டன்னா உத்தேசிக்காமல், எதை உத்தேசிக்காமல் அப்படின்னா தனக்குன்ற பிரயோஜனத்தை எதுவும் உத்தேசிக்காம நம்ம கிட்ட ஒருத்தர் வந்து உபகாரத்துன்னு வந்தாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம என்ன எழுதணும், இவனுக்கு இன்னைக்கு உபகாரம் பண்ணா அதனால நமக்கு என்ன பலன்,
அப்படின்னு யோஜனை பண்ணுவோம். அதுக்கோசம் சரி நாளைக்கு வா அப்படின்னா அது உட்கார்ந்து யோஜனை பண்ணிட்டு இருப்பான். வந்து கேட்டானே இவனுக்கு விவகாரம் பண்ணலாமா, எப்படி பண்ணா, அதனால நமக்கு ஏதாவது பலன் உண்டா, இல்ல நமக்கு அதனால கீர்த்தி ஏதாவது வருமா, இப்படி எல்லாம் வந்து இல்ல அவன் உண்மையிலேயே நம்ம கிட்ட உதவி எதிர்பார்த்து நாலு பேர்கிட்ட சொல்லுவானா, அப்படி எல்லாம் ஒரு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய தன்மை லோகத்தில் இருக்கிற மனுஷர்களுக்கு இயற்கையான தன்மை. ஆனா எம்பெருமான் அனுதிஷ்ட ஸ்வப்ரயோஜனம் அந்த தன்னுடைய பிரயோஜனத்தை எதுவும் உத்தேசிக்காம பர துக்க நிராகரண இச்சா, அந்த பர துக்க அசிகிஷ்டான்னு சொன்னார். தசவர்கள் இருக்கிறதே பொறுக்காது அசகிஷ்ணு கூட. இங்க பர துக்க நிராகரண இச்சா, அசரால் பண்ண துன்பத்துக்கு அதை போக்குவதற்காக என்ன பண்ணலாம் என்று எண்ணத்தே உடையவன், அதை அதாவது இந்த துக்கத்தை போக்குவதிலே எண்ணம் உடையவன் அப்படின்னு இங்க அதிகப்படியா சுவாமி தேசியம் சாதி. இதுதான் உயர்ந்து நாம கூட ஒரு நாய் காலில் அடிபடுத்தினாடோ, ஐயோ நாள் நாய் நோடுறதே நாய் நோடுறதே அப்படின்னு மனசு கஷ்டமா இருக்கும். ஒரு குழந்தை ஒரு ஆஸ்பத்திரிக்கு போனா பல விதமான குழந்தைகள்லாம் வருது, அதுல சில குழந்தை பார்த்தா அது நல்ல மாதிரி நமக்கு இந்த மாதிரிலாம் வராது, அந்த குழந்தை இந்த வயசுல இப்படி கஷ்டப்படுறதே அப்படின்னா நமக்கு இறக்கம் வரதா இருக்கு, இறக்கம் வராது இல்லை, ஆனா அது பிரயோஜனம் இல்லை. என்ன பண்ணும், என்ன வியாதி, யாருக்கு உங்களுக்கு பணம் வரணும், நான் தரேன், நீங்க கஷ்டப்படணும், குழந்தைக்கு ஒன்றாக நீங்க தைரியமா இருங்க அப்படின்னு பணம் கொடுத்தா அந்த மாதிரி இல்லை. உனக்கு எனக்கு தெரிஞ்ச எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்கார் நல்ல வைத்தியம் பண்ண சொல்றேன் இப்படின்னு பிரயத்தனை பண்ணும், அதுதான் உயர்ந்தது. ஆக எம்பெருமான் அசாருடைய துக்கத்தை போகிறதுக்கு வழிய யோஜனை பண்ணுவான். அதான் காருண்யம்னா கருணைன்னு பேரு. இருந்தா கூட அசலார் துக்கத்தை பார்த்து இவன் வந்து கஷ்டப்படுறது ஐயோ கஷ்டப்படுறாளேன்னா அது கருணை ஆகாது, அது லட்சணம் இல்லை. சர்வ பிரசாசித்து எல்லாரும் நியமிக்கக்கூடிய எம்பெருமான் அபராத நிகிரகாபி தன்னிடத்துல அபஜாரம் பண்ண கூட சிக்ஷிக்கிற தன்மை உண்டு அப்படின்றது சாஸ்திரங்கள்ல. இப்ப காக்காசுர விசாரிச்சு எடுத்துக்கலாமே, அதனால அதுக்கு விரோதம் இல்லாத இதுக்கு காரணத்துக்கு அர்த்தம் சொல்லணும். லோகேபி தடை விற்பத்தை, அதுதான் காரணத்துக்கு லட்சணம் அப்படின்னு சொல்லி சாதித்தார். அப்ப இப்போ இந்த ஐஸ்வர்ய விவரணத்தை கொண்டு பார்த்து சுகப்பிரகாச சார் காருண்யம் அர்த்தம் பிரேஷா பிறகு அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா பிற துக்கத்தை அனுபவித்து கண்டு சகிக்காமல் இருத்தல் அதுதான் காருண்யம். இப்படி இருந்து இப்ப எல்லார்ட்டையும் கருணையோடு இருந்தா லோகத்துல நல்ல பேர் வந்து இவனை வந்து இவர்கள்லாம் மனிதர்களுக்கு இரக்கம் கொண்டவன் யாரா அப்படின்னா இவனை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு ஒரு மீட்டிங் போட்டு பெரிய இது போட்டு அவனுக்கு ஒரு பட்டத்தை கொடுத்து அவனை கௌரவிப்பான். அந்த மாதிரிலாம் தன்னுடைய சுயநலம் கிடையாது, அதான் சுவார்த்தம் அனுபவிச்சா அப்படி சொல்றது. பெரியாச்சும் அது சொல்றார் சுவாமி தேசியன் அனுதிஷ்ட சுய பிரயோஜனத்தில பல துக்க நிராகரணி இச்சான்னு சாதிச்சிருக்க. அவர் ரெண்டு பேரும் சொன்னது எப்படி அப்படின்னு சொன்னா பிறர் பிறர் படுகிற துக்கத்தை பார்த்து
அவனும் துக்கப்படுறான் அப்படின்னு சொன்னார். சுவாமி தேசிங்க சொன்னார், அந்த துக்கத்தை போக்குறதுக்கு இவன் விரும்புகிறான் அப்படின்னு சொன்னார். இப்போ எம்பெருமான் சிருஷ்டி பண்ணார, எம்பெருமான் சிருஷ்டி பண்ணார, சிருஷ்டி பண்ணச்சு எதுக்காக சிருஷ்டி பண்ணா? இந்த ஜீவர்கள் அச்சேதன பிராயமா எல்லாம் இருக்கு, என்ன அச்சேதன பிராயமா இருக்கு இதுங்கெல்லாம் அப்படின்னு சிருஷ்டி பண்ணி கலகங்களை கொடுத்தான். ஜாத நிர்வேதான் அப்படின்னா சொல்லியிருக்கு. அதுக்காக சிருஷ்டி பண்ணி அதுல எத்தனை ஜீவர்கள் அந்த உபாயத்தை அனுஷ்டிச்சு நடந்திருக்கா அதுல சந்தோஷப்படுறான். இதுதான் காரணம். இதுக்காக அவதார கணங்கள் உபதேசம் பண்ணி பல பிரகாரங்கள் ஆச்சாரியர்கள் உண்டு பண்ணி அந்த ஆச்சாரியர்கள் மூலியமாக நமக்கு சரணாகதி எல்லாம் கிடைக்க முடியாத பண்ணி இப்போ நம்ம கஷ்டத்தை போகிறதுக்கு அவன் வெயிட் பண்ணிருக்கா, பேசப்படுறதா இல்லையா, காரியம் பண்ணலையா? இதுதான் காருண்யம் அப்படின்னு சொல்லி சாத்த. அடுத்ததாக மாதுரியம் காமிய காருண்ய மாதுரிய காம்பீர் மாதுரிய காம்பீர் ஐசிங்கர் நிசுமப்படியால ஒவ்வொரு மாசத்திலையும் ரெண்டு ரெண்டு குணங்களை கொண்டு எழுதியா. இந்த மாதுரியத்துக்கு அழகான ஸ்லோகம் ஒண்ணு சாதிச்சிருக்கேன். மாதுரியம் ஸ்மரியமானம் ரசாவகம் ஸ்ருதி ஸ்மிருதி சதை சித்தம் அந்யத்ர அதிர்ஷ்டம் உத்தமம் வியாக்கியாந்து பகவ பூலே குரவா பிராஜ்யசம்மதாக அத்தியந்த ரசபூயிஷ்டா புஷ்டரீத்யா தல்லிக்கியதே அதுனா. ஆச்சரியமான, அதாவது எம்பெருமான பிராட்டியும் அந்த சேர்ந்திருக்கிற சேவை இருக்கு, அதுவே நமக்கு மாதுரியம் மாதுரியம் இனிமையா இனிமையா இனிமையை கொடுக்கும். ஸ்மரியமானம் அவள் நினைப்பதற்கு நினைப்பதை நினைப்பதிலேயே நமக்கு ஆனந்தம் பெருகும் உண்டாகும். இவைகள்லாம் அனுபவத்தினால் ஏற்படுறது இருக்குதான். ஸ்ருதி ஸ்மதை ஸ்ருதி ஸ்மிருதி சதை சித்தம் எத்தனை ஸ்ருதிகள் எத்தனை ஸ்மிருதிகள் எல்லாம் இதெல்லாம் எம்பெருமானுடைய மாதுரியத்தை பற்றி பலவாறாக பேசுறது. சுவாமி தேசிகன் அபராஹித சாரு வம்சநாளாக முட்டுடாளம்பி மயூர பிஞ்சமாளாக ஹரிநீல சிலா விபங்க நீங்க பிரதிவாசன் அந்திம பிரயாணே. தனக்கு அந்திம காலத்துல எந்த மாதிரி சேவை பெருமாள் சேவை புரியணும் அப்படின்னா அந்த கிருஷ்ணனுடைய பீலி மயிர்கள் அந்த தொகை தொகையோட கூட புல்லாங்களோட கூட அவனுடைய சேவை விரும்புற அதுதான் அந்த மாதுரியத்தினுடைய. ஆனா இது அந்நத்திர அதிர்ஷ்டம் உத்தம், இது பெருமாள் பிராட்டி தவிர மீது பேர் விஷயத்தை பார்க்கவே முடியாது. ஏன்னா பார்க்கறதுக்கு ராஜா மாதிரி இருப்பான், அவ ராஜாத்தி மாதிரி இருப்பா, ஆனா அவளுக்குள்ள சௌமனே செய்யிருக்காரு. என்ன பிரயோஜனம் ஒருத்த சௌமியசன் இருந்தாலே அந்த
அதாவது அவ்வளவு நம்மளை நம்பி வந்திருக்கா, நாம இவனும் நம்மளை நம்பி வந்திருக்கா, அப்படி பரஸ்பர பாவம் இருந்தாதானே அழகா இருக்கும். அதனால செல்வம் இருக்கும், அவனால ஒண்ணு பிரயோஜனம் பண்ண முடியாது. அப்படி இல்லை, பிராட்டியும் திருவாளனுடையதோ அவளுடைய சரித்திரங்கள், அவளுடைய வார்த்தைகள் எல்லாமே ரசாவகமா இருக்கக்கூடியது. இத வியாக்கியாந்தி பகவூரே குருவா. இதுக்கு முன்னாடி மகான் பல ஆச்சாரியர்கள் இந்த எம்பெருமானுடைய மாதுரியத்தை பத்தி ராஜ்யசம்மதாக, ராஜ்யசம்மன மிகுந்த அறிவாளிகள், அவள்லாம் ஒத்துக்கொள்ள அறிவு அளவுக்கு ஆச்சாரியர்கள் எல்லாம் பண்ணியிருக்கா, ரசிக்கக்கூடிய அளவுக்கு அப்படிப்பட்ட அத்தியந்த ரச பூகிஷ்டா. இனிமையே மிகுதி நிறைந்ததான இந்த எம்பெருமானுடைய குணமானது மாதுரியத்தை தல் நிக்கியதே அதுனா, நான் இப்போ அதை எழுதுறேன் அப்படின்னு சாகிற ஆசிரியர் எல்லாத்தையும் ஒரு புத்திர கொடுத்துருக்கிற ஆசிரியர். அது ஸ்லோகங்களும் ஆச்சரியமான ஸ்லோகங்கள், அந்த ஸ்லோகத்தை வாசிக்கிட்டே அர்த்தம் புரிஞ்சுக்கணும். மாதுரி என்ன மதுரனாய் இருக்கை, இதுக்கு சிவபிரகாச சார் மாதுரியம் அந்தும் பிரவித்தாவபி ரசாதகத்துவம். ஒருத்தனை வதம் பண்ணுன்னு வந்தா கூட அந்த எம்பெருமானுடைய சேவையை கண்டா மனசுக்கு அவ்வளவு இனிமையா இருக்கும் அப்படின்னு சாதிக்கிற யாரு சிவபிரகாச. இவர் என்ன சாதிக்கிற பெரிய வச்சன் புள்ள அப்படின்னு சொன்னா, அப்புறம் அந்தும் பிரபுத்த பேபி ரசாவத், அங்க அந்தும் பிரபுத்தா அப்படின்னு சொன்னார். எல்லாம் ஒரே அர்த்தம் தான். இவர் பிரவிற்த்தேபி பிரவிற்த்தே, அதாவது அந்த பிரவிற்த்தே அந்த இச்ச கூட சேர்த்தா என்னன்னா, அந்த மதம் பண்ண வேண்டும் என்ற செயலில் ஈடுபட்டவர் அப்படின்னு பிரவிற்த்தே. ஆனால் ரெண்டு பேரும் ஒரே அர்த்தம் தான் சொன்னார். சுவாமி தேசிகன் எப்பவுமே சுவாமி தேசன் கொஞ்சம் ஒரு படி அதிகம்தான். பிரசங்காத்து ஒரு விஷயம், அதாவது எல்லாருமே தேசியங்கள்கிட்ட ஈடுபட்டவர்கள், விஷயம் வந்து சுவாமி தேசிய விஷயமா இருக்கனாலையும் இதுல அதான் சுவார்த்தம் என்னுடையதுன்றது ஒன்று இல்லாதனாலையும் இந்த பிளாட்ஃபார்த்தை கொஞ்சம், அதாவது ஜிஎஸ்டிகேன்றத உபயோகப்படுத்திக்கிறேன், அவ தப்பா நினைக்க வேண்டாம். அதாவது சுவாமி தேசிகன் டூப்பில் எழுதுகிற தேசிகனுக்கு அந்த சரோக தத்தாச்சாரின்றவர் ரத்னாங்கி சமர்ப்பிக்கணும்னு சொல்லி அது வந்து ஒரு ரெண்டு மூணு கோடி லட்சத்துல இதை பண்ணியிருக்கார். அதுக்கு ஏதோ சொன்னார் சில ஆசிரம சிஷ்யாக்கள், தனி சிஷ்யாக்கள் நிறைய பேர் உபகாரம் பண்ணியிருக்கா. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பணம் பண்ணி அடையகிட்ட சொன்னார், நான் ஏதோ அதே சொல்ற காலேஜ் வச்சுல அவன் அவங்களும் ஒரு 2 லட்சம் ரூபா வந்தது, அது தவிர அமெரிக்கா ஒருத்தர் 4 லட்சம் ரூபா அமைச்சார் இப்படி இருக்கு. இருந்தாலும் அவர் வந்து திருப்பி இதை வந்து கொஞ்சம் 15-40 லட்சம் ஓகே அப்படின்னு ஐசிஎஸ் சொல்ல வந்து அப்படி சாச்சார். ஐசியங்கள் எத்தனையோ காரியங்கள் ஐசியம் இருக்கு, அதாவது அகோபித்த இந்த சன்னதிலாம் நம்ம கையில் வந்து அந்த நிர்வாகங்கள் ஜாஸ்தியாக இருக்கு. அதனால ஐசியங்களுடைய இந்த தேசியங்களுடைய அடியார்கள் அவர்கள் வந்து அவங்களால முடிஞ்சதை ஏதாவது பண்ணி அந்த ரத்னாங்கிய கைகளை பூர்த்தி பண்ணியாக பண்ணணும். அது இது ஒரு இன்ஃபர்மேஷன், அது அவங்க சொல்லி நிர்பந்தம் இல்லை. ஏன்னா சுவாமி தேசியன் பண்ண நமக்கு உபகாரத்துக்கு ஏதோ ஒரு கைங்கறி பண்ணுவோமே
அப்படின்னு தான் இதை விசாரிக்கிறாங்க. அடுத்ததாக அந்த மாதுரின்றது ஏன்னா கைங்கரியம் ஒரு ரசாவகம் தான். ஏன் கைங்கரியம் பண்ணால் நமக்கு ஒரு மனசுல ஒரு ஆனந்தம் ஏற்படுறது இல்லையோ, அந்த ஆனந்தம் இனிமையா இருக்கிறதுனா ஆனந்தம் பேர், இனிமே இல்லைன்னா கசப்பா இருந்தா அது ஆனந்தமா இருக்காதே. அதனால கைங்கரியம் ஒரு இனிப்பு நமக்கு, அந்த கைங்கரியத்தையும் இந்த மாதுரின்ற குணத்தை அனுபவிக்கும் போது அந்த கைங்கரியத்தினுடைய தன்மையும் இங்க விசாரிச்சேன். இங்க சுவாமி தேசன் மாதுரியத்துக்கு சீரத்து உபாய பாவேபி சுவாபுத்வம் தச்ச மாதுரியம் பரம் இத்தியாதிஷு உத்தம் துவேஷபத திகாம்சிதானாமபி திருஷ்டி சித்தாப பாரித்வேன தசாவகத்வம் வா ஏன சிசுபாலத்து தாதிருசி சர்மதசா அனன்யமனதாம் மச்சித்தா மத்கத பிராணாக இத்தியுத்த அவஸ்தாச்ச மதோத்யோக பிரதர்சனேபி ஹி சௌமியத்துவம் ஏகே உள்ளாம்பு ஜபத்திர நேத்ரா இது பீஷ்ம பர்வத்தில் இருக்கு இத்தியாதிக்கு பிரசித்தம் அப்படின்னு சாட்ச. அதாவது இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, பால்ன்றது நம்மளுடைய தேக ஆரோக்கியத்துக்காக அது ஒரு உபாயமாக சொல்லிருக்கு பாரு. இருந்தாலும் அந்த பால் இனிமையாக இருக்கு, பால் இனிமையாக இருந்து நமக்கு தேக ஆரோக்கியத்துக்கு உபாயமாக இருக்கு. ஏன் அப்படிப்பட்ட அந்த இடத்துல பால் ரொம்ப, பால் வந்து எல்லாருமே சாப்பிடலாம். அதாவது பால் சீரம் சாப்பிடும்போது ஒரு வைத்தியம் கிட்ட போறோம், அந்த காலத்துல நாட்டு வைத்தியம் தான். அந்த நாட்டு வைத்தியம் கிட்ட போகும்போது அவங்க யோ கசப்பு மருந்து கொடுத்தா எப்படி சாப்பிடுறது, ஏன்னா நாட்டு வைத்தியங்கள்லாம் கசப்பான மருந்து, அதுக்கு பச்சையும் வேற இருக்கணும். இவன் போவான் நினைச்சுதே போவான், ஐயோ புதுரை மருந்து எல்லாம் சாப்பிடணுமே கசப்பா இருக்குமே அப்படின்னு போவான். போற இடத்துல டாக்டர் என்ன பண்றாரு, ஒன்றும் பண்ண வேண்டாம், நல்லா ஒரு ஷேர் பால் நல்லா சுண்ட காய்ச்சி அதை நிச்சயம் சாப்பிடு, அதுவே வியாதியை போயிடும் அப்படின்னு சொன்னா இவனுக்கு அதை விட சந்தோஷம் வேறாது. ஏன்னா இவனுக்கு பால் ரொம்ப பிடிக்கும். இப்ப அதே சாப்பிட சொல்லிட்டான் டாக்டர், அதுவே மருந்தாய் போச்சு. இவனுக்கு பிடிக்கிற வசுவே மருந்தா போயிடுது இல்லையா. அந்த மாதிரி எம்பெருமான் அவனே மருத்துவன், அவனே மருந்து, அந்த மருந்தே நமக்கு வியாதி போகிறது உபாயம். இப்படி எல்லாமே இருக்குது, நமக்கு என்ன கஷ்டம் இல்லை இல்ல. அதனால அப்படிப்பட்ட மாதிரியத்தை அதுதான் தட்ட மாதிரி கிட்ட வேஷவதான் ஜிகாம்சி தான் அப்படி இதெல்லாம் பின்னாடி விவரிக்க போற. இப்படிப்பட்ட மாதிரியத்தை இங்க சுவாமி தேசிகன் விவரணம் பண்ற. அதாவது பெருமாள்கிட்ட தேசம் தேசத்தை உடையதான், அவன் தண்டிக்கப்பட வேண்டியவன், தண்டிப்பது மட்டும் இல்லை அவன் வதம் பண்ண வேண்டியவன், அவன் கொலை பண்ண வேண்டியவன். ஆனா அவர்கள் கூட இவன் கண்ணுக்கு இனியனா இருக்கான், மனத்துக்கு நேர்ந்திருக்கான், கண்ணுக்கு நேரா இருக்கான். இது சிசுபாலன் விஷயத்தையே பார்க்கலாம். அதே மாதிரி பக்தி உள்ளவர்கிட்டே இருக்கான். பீஷ்மர் பண்ற மகான் போய் தான் எம்பெருமான் சேவை கிடைச்சா அப்படியே கை கூட்டிட்டு வந்துடுறான். இதெல்லாம் அனுப்பிட்டோம். பெரியவாச்சாண்டு ரெண்டு ஒரே மாதிரி தான் சொல்லியிருக்க. அதுல பிரபுத்தாவபி அப்படின்னு பெரிய சுதப்பிரதேசம் எடுத்திருக்க, இவர் பிரபுத்த பிரேபின்னு எடுத்திருக்க. யாரே பெரியவாச்சாண்டு இல்ல
ரெண்டும் ஒண்ணுதான். என்னன்னா எம்பெருமான் ஒருத்தனை வதம் செய்யணும்னு குறிப்பிட்டான்னா அவனுக்கு எம்பெருமான் ஈனா இருப்பான், இதுதான் மாதுரியம் அப்படின்னு அர்த்தம். பாரத யுத்தம் நடந்தது, பீஷ்மருக்கும் அர்ஜுனனுக்கும் கடுமையான யுத்தம். பீஷ்மர் அன்பு அம்ப விட்டுதான் இருக்காரு. ஒரு சமயத்துல அர்ஜுனன் அப்படியே மூச்சை போட்டு விழுந்துருவான், என்ன பண்றதுன்னு தெரியல. கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா, ஐயோ அர்ஜுனுக்கு இப்படி ஆபத்து வருது, நாம் என்ன பண்றது, சரி அவனை நம்ம காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லி. என்ன அது பாரதத்துக்கு போறதுக்கு முன்னாடி பெருமாள் பீஷ்மருக்கும் பெருமாளுக்கும் ஒரு சபதம். பீஷ்மர் என்ன சொன்னா, உன்னான ஆயுதம் நான் முதலே சொல்லிட்டார் அர்ஜுனனுக்கு, நான் எந்த காரணத்தையும் அர்ஜுன் போர்ல அம்பு எடுக்க மாட்டேன், ஆயுதமே எடுக்க மாட்டேன், உனக்கு பக்கத்துல துணையா இருக்கேன், மீதெல்லாம் நீ பாத்துக்கோ அப்படின்ட்டார். அதே துரியோதனாளுக்கு பண பார்த்து கொடுத்துருக்க, நேற்று சொன்னேன் நாராயண கோபாலர் சைன்யத்தை அனுப்பிச்சிட்டாருன்னுட்டு, அந்த மாதிரி அவளுக்கு சைன்யத்தை கொடுத்துட்டார். இவனுக்கு எம்பெருமான் பக்கத்துல இருந்தார், பீஷ்மரான் அர்ஜுன் அடிச்சுட்டு இருக்கார், அர்ஜுனன் தேர்தல் அப்படியே முடிச்சா விழுந்துட்டான். பார்த்தார் பெருமாள் அங்கேருந்து இறங்கி அந்த தலை மீறு அதெல்லாம் கலைஞ்சு வேகமா ஓடி வந்து பீஷ்மரை அம்பு, பீஷ்மர் மேல அம்பு அடிக்க விட்டுதான் பெருமாள். அந்த சமயத்துல பீஷ்மர் அப்படியே கையை கூப்பிட்டு அந்த பெருமானுடைய அழகை பார்த்து அப்படியே புது சேவிச்சிட்ட, கண்ணுல கண் ஜலமும் அதுவுமா அப்படியே புது சேவிச்ச. ஏன் அதுல தன்னுடைய பிரதிஜையை விட்டாலும் விடுவார், அதே தன்னுடைய பக்தனுடைய பிரதிஜையை காப்பாத்தினார். பீஷ்மர் எடுக்க வைப்பேன்னு சொன்னார், அதே பெருமாள் நான் தோத்தாலும் பரவாயில்ல பீஷ்மனுடைய விருதத்தை காப்பாத்தினார். இதுதான் காப்பீடு, இதுதான் மாதுரியம், அதுதான் அழகா சாதிக்கிறார். அந்த சமயத்துல பீஷ்மர் ஒரு சோதனை சொல்றார், நமோஸ்துதே தேவ வர பிரமேய பிரசக்யமாம் பாதய லோகநாத ததோத்தமா சர்வ சரண்ய சங்கே. ரொம்ப ஆச்சரியமான பாசு போகும். விஷ்ணு சாதிக்கிறார், கண்ணா நீ என்ன அழகை சாட்டி வெல்லலாம், ஆனா உன் அம்பு அன்பு அன்பா உன் அம்ப போட்டு என்னால் வெல்ல முடியாது அப்படின்னு சாய்க்கிறார். இப்படி எல்லாம் அங்க மகாபாரதத்துல எம்பெருமானுடைய மாதுரியத்தை அனுபவிச்சிருக்கார். அது ஐஷங்களுடைய வியாக்கியானம் தான், எழுதுகிற செய்தி தான் ரொம்ப அழகு. ஏன்னா அதெல்லாம் தெரிஞ்சா ரொம்ப நாளி ஆயிடும். இந்த மதுராஷ்டிரம் ஒரு ஸ்லோகம் கிருஷ்ணனை பத்தி சொல்லக்கூடிய எட்டு ஸ்லோகம், அந்த எட்டு ஸ்லோகத்திலையும் மதுரம் மதுரம் மதுரம்னே அதுல மதுராதிபதே அகிலம் மதுரம், எம்பெருமான் அவன் இருக்கிற நகரமே ஒரு மதுரம்னு சொல்லிட்டார், அதுலேயே எல்லாம் அடங்கி போச்சு. அதனால இதை விட எம்பெருமான் மாதிரியத்துக்கு வேற என்ன எடுத்துக்காட்டு? அதுக்கு மேல சரி, பீஷ்மர் பெருமாள்கிட்ட ஏற்கனவே பக்தி உடையவர், அவருக்கு வந்து பெருமாள் இனியவராக இருக்கான்னு சொன்னா அது ஒன்றும் ஆச்சரியம் கிடையாது. ஏற்கனவே நம்ம ரெண்டு பேரும் தோஸ்து அப்படின்னு சொன்னா ஒருத்தர் ஒருத்தர் பிரியம் இருக்குன்றதுல ஒன்றும் ஐசியம் கிடையாது. முன்பின் தெரியாதவர்கிட்ட ஸ்நேகம் வச்சுக்கிறாளே அதுதான் அவனுடைய பண்பை காமிக்கும். சிநேகிதங்களுக்கிட்ட ரொம்ப கட்டி குரண்டு இருந்தா கூட அது வந்து அன்பை வெளிப்படுத்த முடியாது. இதே அன்பை அசலர்கிட்ட காமிச்சேன்னா அந்த அன்புக்கு ஒரு இது மதிப்பு உண்டு. அதனால இங்க பீஷ்மரை பீஷ்மர் இடத்துல பீஷ்மருக்கு பெருமாள்கிட்டயும் பக்தி உண்டு, பெருமாளுக்கும் பீஷ்மர்கிட்ட ஒரு பிரீத்தி உண்டு. அதனால எங்களை போல பாமரர்களுக்கு உண்டா அந்த பெருமாளுடைய மாதிரி எங்களுக்கு உண்டா அப்படின்னு கேக்குற? அதுக்கு பெரிய சான்புள்ள இன்னொரு உதாரணத்தை காமிக்கிறார். அதெல்லாம்
அதாவது அங்க அங்க என்ன பண்ணிருக்காரு சொன்னாக்க, அசூரியமே சூரியனே நிவாதிம வாயுனா கிருஷ்ணேன சமுபேதேன ஜெகிஷே பாரதம் புறம் அப்படின்னு ஒரு பிரமாண ஸ்லோகம். இது மகாபாரதத்தில் இருக்கிற ஸ்லோகம். அசூரியமே சூரியன நிவாதிம வாயுனா கிருஷ்ணேன சமுபேதேன ஜெகிஷே பாரதம் புறம். இந்த நந்தகோபுரம், கோகுலம் இருக்கே, கோகுலம் மொத்தம் ராட்சச பூண்டு இருக்கிற இடம். அங்கே எப்போ பார்த்தாலும் பெருமாளுக்கு ஆபத்து தான். என்ன அதே மாதிரி மதுரையில் கம்சன் இருக்கிறது எல்லாம் பெருமாளுக்கு துரோகிகள் தான். அப்படிப்பட்ட அந்த நகரத்தில் அக்குளர் மாதிரி பாகவதெல்லாம் இருக்கா, கிருஷ்ணன்கிட்ட பக்தி உள்ளவெல்லாம் இருக்கா. இருந்தாலும் கம்சன்கிட்ட பயம் இருக்கிறதால அவள் காமிக்காது இருக்கா. இருந்தாலும் இப்போ மாலாக்காரன் அந்த கூணி இவள்லாம் இருக்காளே, இவள்லாம் வந்து பெருமாட்ட பக்தி வந்தானே. அப்படிப்பட்ட அவர்களுக்கும் அவன் இனியா இருக்கான். பாமரர்கள் வியாசர் பீஷ்மர் இவள்லாம் சாஸ்திரஜர்கள், இவர்களெல்லாம் ஒண்ணுமே தெரியாது. மாலாக்காரன் இந்த மண்பாண்ட தடிபாண்ட பண்றவன் இவெல்லாம் அவ்வளோ பக்தியா இருக்கான். அவனுக்கெல்லாம் இனிமையாக இருக்கிறது என்ன காரணம் அப்படின்னா, இந்த பாலைவனத்தில் திடீர்னு தாகம் உள்ளவனுக்கு தீர்த்தம் கிடைச்சா எப்படி ஒரு அவனுக்கு தாக சாந்தி ஏற்படும்? அதே மாதிரி இருள் மூழ்கி கிடைக்கிறது அந்த இடத்துல ஒரு ஒளி வந்ததுன்னா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி அசூரியமே சூரியன், சூரியனே இல்லாத இருட்டா இருக்கிறது சூரியன் வந்தா எப்படி இருக்குமோ, நிவாதமே வாயுனா காற்றே இல்லாத்துல காற்று வந்ததுன்னா அவனுக்கு எவ்வளவு இது ஏற்படுமோ. அதனால அது அவன் அந்த மாதிரி கிருஷ்ணன் நிகழ்ந்திருக்கிற இந்த ராஜதானி முழுவதும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்படின்னு அந்த மதுரையில பெருமாள் அக்ரூர ஆசிரியர் வரைச்சே அந்த ஜனங்கள் அவ்வளவு சந்தோஷப்பட்டாங்களாம் அவனுடைய அவனை சேவிச்சு. அதனால அதுல அந்த சந்தோஷம் தான் இனிமேன்றது, அதுதான் மாதுரியன்றது. ஆக எல்லாருக்கும் இனிமையை கொடுக்கும், மனசுக்கு இனிமையை கொடுக்க, அதான் மனத்துக்கு ஞான ஆண்டவளம் சாய்ச்சா. உபநிஷத்துக்களும் சர்வரசா சர்வகந்தா அப்படின்னு சொல்லி அவன் ரசத்துக்கள்லாம் ரசமா இருக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் சுவாமி தேசிகன் ஒரு திருஷ்டாந்தத்தை காண்கிறார். என்னென்ன மாதுரியம் சீரவத்து உபாய பாவேபி சுவாதுத்வம் தெரிவிக்கும் இல்லையா, அதுதான் அதுதான் ஞாபகம் சொன்னது. அதாவது வியாதி வந்தவன் டாக்டர்கிட்ட போனான், அவன் டாக்டர்கிட்ட போச்சு அவன் என்ன கசப்பான மருந்து கொடுக்குறானோ, பசங்க கூட அம்மா டாக்டருக்கு ஊசி போடுவானம்மா, இங்க ஊசி போட நான் வரமாட்டேன் அப்படின்னும், இல்லைப்பா இந்த கசப்பான மருந்து கொடுத்தா சாப்பிட மாட்டேன், டேப்லெட்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னும், இல்லைடா நான் டானிக்கே கொடுக்குற மாதிரி சாப்பிட போடண்டா அப்படின்னு சொல்லி தான் ஆட்சி பண்ண முடியும். அந்த மாதிரி நாம் டாக்டர்கிட்ட போகும்பொழுது அவன் என்ன கொடுப்பான் ஏது கொடுப்பான்னு பார்ப்போம். அதை அவன் வந்து நமக்கு பிடிச்சே சாப்பிட சொல்லிட்டான்னா அதை விட சந்தோஷம். அதே மாதிரி பாலையே சாப்பிட சொல்லிட்டான், அந்த பால் கூட நீ நல்லா ஒரு சேர் பாலை நல்லா சுண்ட காய்ச்சி சாப்பிடுன்னு சொல்லான், அதுவே உபாயம்னு சொல்லிட்டான். இப்படி எம்பெரும் அதுதான் முகுந்த மாலையில் சொல்லச்சே பெருமாளே ஔஷதம் மருந்தாம் என்று தன்மனத்தை வைத்து கொண்டு வாழ்வார்கள். யாரு ஆண்டால் சாதிக்கிறான், மருந்தாம் என்று தன்மனத்தை வைத்து கொண்டு வாழ்வார்கள். இந்த நாமெல்லாம் எம்பெருமான மருந்துன்னு நினச்சி மனசு வச்சுனா நமக்கு எந்த வியாதியும் வராது. என்ன அப்படிப்பட்ட அவன் இனியவன் அப்படின்னு சொல்றார். இப்ப யாகம் பண்ணாதான் சொர்க்கம் கிடைக்கும். அப்போ இந்த யாகன்றது சொர்க்கத்துக்கு உபாயம். அதே மாதிரி நமக்கு மோட்சம் போகணும்னா எம்பெருமான தான் உபாயம், அவனே பலன், அவனே உபாயம். இன்னொரு திருஷ்டாந்த சுவாமி தேசிங்க இருக்கார். வேஷவதான் ஜிகாம்சிதானாமபி திருஷ்டி சித்தா அபகாரித்வன ரசாவகம் வா அப்படின்னு சொல்றார். அதாவது எம்பெருமானுக்கு துவேஷி பத்தன், அவனை எம்பெருமான் வதம் பண்ணணும்னு நினைக்கிறான். நினைக்கிறது தான், இந்த வதம் பண்ணுறதுக்கு இறங்கலை.
ஆனா அந்த நிலையிலும் தேசிக்கு எம்பெருமான் மனசுல இனியவனாதான் இருக்கான். அவனை வதம் செய்ய வரும்போது அவனை நேரம் பார்த்த உடனே இத்தனை நாளா எம்பெருமானுக்கு வேஷம் பண்ணிட்டு இருந்தானே அவனுக்கு என்ன ஆயிடுது, எம்பெருமான் மேல ஒரு பக்தி ஏற்படுறது. அதான் சொல்ற ஜிகாம்சிதானாமுபி வதம் செய்ய விரும்பிய போதும் அத சொல்லிச்சு வதோத்யோக பிரதர்சனேபி இஹி சௌமியத்துவம் மாதுரியம். ஏ எப்படின்னா ஏகே புல்லா பத்தி பத்தனை இப்ப பீஷ்மர் பீஷ்மர் அடிக்கணும்னா வில்ல எடுத்து ஓடி வந்தார், அம்ப எடுத்து ஓடி வந்தார். அந்த சமயத்துல பீஷ்மர் அவனை விழுந்து தெரிவிக்கலையா. இப்போ இங்க சிசுபாலன் இருந்த சிசுபாலன் எத்தனை தூரம் இத்தனைக்கும் அத்தை பிள்ளாவன் அவள் அம்மா கேட்டா ஐயோ அவனுக்கு என் பையனு பொருளாதார இருந்துச்சு சரி அவன் 100 தான் என்ன வெளியிட்டான், 100 மேல போச்சுன்னா அவனுக்கு காப்பாற்றவே முடியாது அப்படின்ட்டான். ஆனா அவனுக்கு அவனுக்கு மறந்து போச்சு எத்தனை தூரம் வெளியிட்டது. ஆனா பெருமாள் கரெக்டாக நான் ஏன்னா சர்வீச்சன், அதனால அவன் 101வது தூரம் வெய்ய ஆரம்பித்தான். உடனே பெருமாள் சக்கராயத்தை பிரயோகம் பண்ண உடனே அவன் என்ன பண்ணா விழுந்து சேவிச்சான், சேவிச்சுட்டு அவனை ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிச்சான். அங்க ராவண விதத்துல ராவணன் அம்பு அடிபட்டு சாகர நிலையில இருக்கான், மாண்டு போயிட்டான். அந்த சமயத்துல மண்டோதரி வந்து பெருமாளை பார்த்து ஸ்தோத்திரம் பண்றான். சூர்பனக மூக்கு அடுப்ப அறுக்க அறுக்கப்பட்டு ராவணன் ஓடி வரா, அங்க வரைச்ச எம்பெருமாள் வந்து ஸ்தோத்திரம் பண்றான். இப்படி எதிரிகள்லாம் கூட அவனை ஸ்தோத்திரம் பண்ண முடியாதுன்னா அவனுடைய மாதிரியை எப்படி அவனுடைய இனிமை தங்க அதை சொல்லிட்டு நம்மாழ்வார் கேட்பார்கள் கேசவன் கீர்த்தி அல்லால் மட்டும் கேட்பரோ கேட்பார் செவிசுடு கீழ்மை வசவுகளே அமையும் கேட்பால் கணம் தகவன் சிசுபாலன் திருவிழி தாட்பால் அடைந்ததுமே அறிவாரை அறிந்துமே அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமான பாசம். அதுல பதங்கள் தான் வரணும். இது திருவாய்மொழியில 7வது திருமணியில அஞ்சாம்பத்துல 3வது பாசம் கேள்வால் சிவிகளும் கீழ்மைய வசவுகளே வெய்யும். இந்த வசவுகளே வெய்யும்னு பரவாயில்ல, ஏதோ பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு போயிடலாம். அவன் வாயிலிருந்து நல்லதே வராது என்ன அப்படின்றதால வசவுகளே வெய்யும். அவன் வாயை திறந்தா போற எவ்வளவுதான் பெருமாள் விஷயம் இருப்பான். பிரபத்தி பண்ணா கூட நாம பிரபத்தி பண்ணா கூட சில சமயம் தெரியாம சில தப்புகள் பண்ணிடுவோம். அந்த மாதிரி இவன் ஒருவேளை சிசுபாலன் தன்னை மறந்து ஏதாவது நல்ல காரியம் பண்ணிடுவானான்னு பார்த்தா கிடையாது. நல்ல நிலையில இருந்து பெருமாட்ட சரணாதி பண்ணி நம்ம சுயநிலையோட சரணாதி பண்ணி அப்படி இருக்கச்சே ஏதோ ஒரு தப்பு பண்றோம். நாம நல்லவனா இருந்து ஒரு சமயம் தப்பு பண்றோம். அவன் எப்பவுமே பெருமாள் விஷயத்து இருக்கான், ஒரு நல்லாவது பண்ணுவானே இது பார்த்தா இல்ல நல்ல மறந்து போய் கூட அவன் நல்ல வார்த்தை சொல்ல மாட்டான்றது அதுக்கு ரொம்ப ஆச்சரியமா வியாக்கியானம் பண்ணார் வீட்டுல நம்மள இந்த நபர்கள். அதாவது பகவன் நிந்தைக்கு ஜீவனம் வைத்து கேட்கும் தண்ணியவர்களும் கூட பொறுக்க மாட்டாமல் செவி புதைத்து இத்தனை அதிரை சொன்னாய் இப்படி சொல்ல பெறாய்கான் என்று சொல்லுபடியான வசவுகளை வைகை. என்ன அது எப்படி அப்படின்னாக்க பகவான எசி வசி இப்போ லோகத்துல நிறைய இந்த தீக்கா எல்லாரும் கொஞ்சம் அது அவங்களுடைய காரியம் என்ன அப்படின்னாக்க ஆஸ்திகர் நாஸ்திகர் ஆஸ்திகர்களை விற்கிறது அதுதான் அவன் பண்ணியிருப்பான். அதுக்குன்னு தனியாக அவர் கொண்டு வச்சுப்பான். அதே மாதிரி பகவான் இன்றைக்கு ஜீவனம் வைத்து கேட்கும் தண்ணியவர்கள் தண்ணியவர்கள் நீசர்கள் இந்த கும்பல்லாம் ரொம்ப நீசமான கும்பல்கள். எம்பெருமானுக்கு எம்பெருமானை வெய்யறதும் எம்பெருமானை பற்றி பரிகாசம் பண்ணி பேசுறதும் இதிகாச புராணாதிகளில் தப்பா அர்த்தம் சொல்றதும்
ரொம்ப நீச்சல் அவர்கள் நீச்சல்கள் அவர்களால கூட பொறுக்க முடியாத தங்க அந்த அது அப்படிப்பட்ட வார்த்தையை உடையவனா சிசுபாலன் சொல்ற அப்படிப்பட்டவன். இப்ப பெருமாள் சரணாதி மோசம் அடைஞ்சான், அதை நம்பியுள்ள அழகா சாய்கிறார். திருநாமங்களை சொல்லி கும்கரிக்கையும் கையன் திருவாழியமான அழகை அந்திம தசையிலே ஸ்மரிக்கவும் கூடுகிறே என்று. அதாவது எம்பெருமான திருவாங்க திருநாமங்களே சொல்லி அவனுடைய கையை திருக்கையில் திருக்கரங்களில் இருக்கக்கூடிய ஆழியும் கைய திருச்சங்க திருவாழியும் திருச்சங்கையும் சேவித்து அதை நினைச்சாலே போறோம். என்ன அதாவது வெய்யத்தே கூட சிசுபாலன் கிருஷ்ணா நீ அயோக்கியன், நந்தகோபாலன் மருமகனே நந்தகோபாலன் மகனே நீ அயோக்கியன், நீ திருடன், யசோதை மந்திரனே நீ வந்து பொறுக்கி அப்படின்னு வெய்யத்தையே அவளுடைய திருநாமங்களை சொல்லியே வைரணும். ஆனா அந்த சமயத்துல பெருமானுடைய திருக்கரங்கள்ல திருச்சங்கம் இருக்கு, திருவாளி இருக்கு. அதனால்தான் அந்த சக்கராயுதமானது இவன் சொன்ன வார்த்தையை பொறுக்காதனால அதுவே கிளம்பி வந்துருக்கு. அப்படின்னு சொல்லி அதனால அந்த மாதிரியம் தான் அங்க பெருமாள். அதான் ஏன சிசுபாலசு தாதிரி தரமாவஸ்தா இது அந்த மரண அவஸ்தையில கூட அவன் மரணம் அடைஞ்சானா மோட்சம் போனானா அதுக்கு அது விசாரம் இல்லைங்க. அந்த மரண தசையில இவனுக்கு சேவை எந்த சேவை கிடைச்சது? திருச்சக்கரத்தோட திருவாழியோட இவனுடைய சேவை கிடைச்சது. இதுதான் மாதிரி. அதனால பகைவர் விஷயத்த கூட மாதிரியத்தை ஏற்படுத்தலாம் பெருமாள். அப்படி பக்தர்களுடைய மனசுல இந்த மாதிரினால வசீகரிக்க மாட்டேன். என்ன அதனால பக்தர்கள் தானாவே எம்பெருமான் எங்க இடம்னா அங்க ஓடி போடுறா, ஆச்சாரியர் எங்க வராலும் அங்க ஓடி போறா. அதனால அப்படிப்பட்ட அந்த மாதுரியத்தை கிருஷ்ணன் கீதையில் அறிவு செய்கிறார். என்னுடைய பக்தர்கள் எப்படி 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 இருப்பா தெரியுமா? மச்சித்தாக மத்கத பிராணாக போதையந்த பரஸ்பரம் கதேந்தமா நித்தியம் துஷ்யந்தி ஜரமஞ்சிதா. இதுதான் எடுத்திருக்கார் பாண்டி தேச ரகசிய ரகையில். அனன்ய மனசாம் மச்சித்தா மத்கத பிராணாக இத்துவா அவஸ்தாக அப்படின்ற. அதாவது என்னுடைய பக்தர்கள் அவருடைய எண்ணங்கள்ல நான் எப்பவும் நிறைஞ்சிருக்கேன். என்னிடத்தையே அவருடைய பிராணம் மொத்தம் என்னிடத்திலே செலுத்திருக்கார்கள். என்னை பத்தியே அவர் எப்ப பார்த்தாலும் போதையின் பரஸ்பரம். அதனால என்ன என்னுடைய விசாரத்தங்களே அவர்களெல்லாம் அடிக்கடி பேசிட்டு இருப்பார். எப்போ? நித்தியம். ஏதோ கொஞ்ச நாளைக்கு நித்தியம் துஷன் திஜ ரமந்தி துஷந்தி ரமந்தி அப்படின்னு சொன்னா ரெண்டுமே சந்தோஷப்படுறாங்க தான் அர்த்தம். துஷந்தி அப்படின்னா சந்தோஷமா சொல்றது, ரமந்தி அப்படின்னு சொன்னாக்க அது உறக்க, அதாவது ஆஹா சிரிச்சு சந்தோஷமா கொண்டாடு. இப்படி அங்க சொல்ல ஆக எம்பெருமான் மூன்று வகைப்பட்டவர்களுக்கு இனிமையாக இருக்கான். யாருன்னா துவேஷிகளா இருந்து எம்பெருமானால வதம் செய்யப்பட இருக்கிறவர்கள் யாரு? சிசுபாலன் மாதிரி. என்ன
அப்புறம் எம்பெருமான் வதம் செய்யப்பட வதம் செய்ய முற்பட்ட போதும் சரி, எம்பெருமானை தவிர மற்றொரு ஞானிகள் இவா மூணு விஷயம் மூணு பேர் விஷயத்தையும் எம்பெருமானுடைய மாதிரி எப்படி இருக்குன்றத சுவாமி ஜெயசின் இங்க காமிச்சார். ஆள வந்தார் ஆச்சரியமான ஸ்லோகம் ஸ்தோத்திர ரத்னத்துல இந்த குணத்தை பத்தி சாய்கிறார். ஆச்சரியமான தன்னைத்தானே கொடுப்பான் ஆத்மாத்மீய, நாம் ஆத்மாத்மீய சொன்னா அவன் தன்னை ஆத்மாத்மீய நமக்கு கொடுப்பான். அப்புறம் மனோவாய்க்க அவன் எம்பெருமான் அவன் மனசாலும் சரி வாக்குனாலும் சரி சரி இருந்தாலும் சரி ஒரே மாதிரியாக இருப்பான். அதனால ருஜு குணமானதுனால கௌசல்ய குணத்தை உடையவன், சுச்சின்னு சொன்னதுனால மனோபாவத்தை ரொம்ப சுத்தமா உடையும், மனசுல கல்மிஷம் கிடையாது. சுச்சின்னா மனசுல கல்மிஷம் இல்லாத. அப்புறம் மிருது, மிருதுன்னு சொன்னா அடியாளர்களுடைய ஆசிரியர்களுடைய பிரிவை பொறுக்க மாட்டாதான். தயாளு, ஆசிரியர்களுடைய துக்கத்தை பொறுக்க மாட்டாதான். அது தயை உடையவன் மதுரகா, இனியவனாய் இருப்பான், இனியவனாய் இருப்பான். ஸ்திரகா, ஆசிரியர் ரஷ்யம் விஷயத்துல யாரும் அவனை தரங்க பண்ண முடியாது, அசைக்க முடியாது, தீவிரமா இருக்கும். எப்படி விபீஷன் சுக்ரீவன் எல்லாம் தடுத்தா கூட ஏற்றுக்காரோ அதே மாதிரி. கிருதி, கிருதி அப்படின்னு சொன்னா தன்னுடைய பக்தர்கள் செய்ய வேண்டிய காரியத்தை இவன் செஞ்சுருவான். அதாவது இப்ப அர்ஜுனனுக்கு அவனுடைய குதிரையெல்லாம் குளிப்பாட்டி விட்டு அதெல்லாம் இழைப்பார் முடியா பண்ணிருந்தான். இதெல்லாம் இது அவனுடைய காரியம் என்ன அப்படின்னா அவனுடைய அவனிடத்த பக்தி ஒண்ணு அவனுக்கு வேண்டியவன். கிருதஜா, தன்னுடைய ஆசிரியர்கள் எம்பெருமானுக்கு சின்ன உபகாரம் பண்ணா கூட அதை பெருசா நினைக்கக்கூடியவன் அவன், அப்படிப்பட்ட கல்யாணவனுடைய உடையவன். அமிர்த உதவி அசி, எல்லா கல்யாணங்களும் அமிர்தத்துலதான் இருக்கு அப்படின்னு சொல்லி தாய்கிற. இப்படிப்பட்ட எம்பெருமானுடைய மாதிரியமானது இந்த விசாரணைகள்ல அனுபவிச்சோம். அடுத்ததாக சாய்கிற ஆழ்வாருடைய அருள் சேர்ந்தால் கொண்டு இவனுடைய மாதிரத்தை விவகிக்கணும்னாக்க நான் இன்னைக்கு சத்தி முடியவே முடியாது. அது அதனால நான் இத்தோடு சுருக்கமாக நிறுத்திக்கிறேன்னு சொல்லி அழிஞ்சு சாதிச்சிட்டேன். ஆச்சாரிகள் என்னாச்சாரிய சமயத்தை அதுல இந்த எம்பெருமானுடைய மாதுரியத்தை அச்சையில அச்சையில கூட அனுபவிக்கலாம். எங்க அனுபவிக்கலாம் அப்படின்னு சொன்னா எல்லா திவ்யதேசனம் இருக்க பெருமாள் திருமணிலே அனுபவிக்கலாம். இந்த கூட ஆச்சாரிய ஹிருதயத்துல கலைகன் நற்றாரி ஊருக்கும் மாதுரியம் குடமுக்கிலே பிரவகிக்கும், கலைகன் நற்றாரி ஊருக்கும் மாதுரியம் குடமுக்கிலே பிரவகிக்கும். குடமுக்குன்னு இது அப்படின்னா திருக்குழந்தை, அந்த ஆறாவதுடைய திருமையா இருக்க மாதுரியம் அது அப்படியே வெள்ளம் விட்டு ஓடுமா அப்படின்னு அர்த்தாவதே சாய்கிறார். இப்படிப்பட்ட மாதுரியம். அதுக்கப்புறம் காந்தியம் அவதாரம், காந்தியம் இத்தோடு நிஞ்சுமா. இதுக்கு அடுத்தத நாளைக்கு பாவம் சரியா? கவிதாருக்கு சும்மா கல்யாணம் சிவசே வெங்கடேசாய வேதாந்த சிவதே சிவன் சிவசி வேதாந்த சிவதே வேதாந்த வசிஷ்ய நாராயணாய வாதேசிமா சிவதே ஸ்ரீ லட்சுமி சிவதே பாகவதி நாராயண மகாதேசாய நம சிவதே வசிஷ்ய கிருஷ்ணமாரி மகாதேசாய நம சிவதே சிவன் ஸ்ரீ ரங்கநாதேந்திர மகாதேசாய நம